ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் விருத்ராசுரன் எழுச்சியை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? திரிசரன் தவம் இருக்கிறத பார்த்ததுமே இந்திரன் என்ன பண்ணிட்டாரு, இவனுடைய தவம் வெற்றி அடைஞ்சிருச்சுனாக்கா நம்மளுடைய செல்வமும் பதவியும் போயிருமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இவனை எப்படியாவது கொண்டுறன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்புறமேட்டு தன்னுடைய ஐராவத யானை மேலே ஏறி போய் அவனை எப்படி கொள்றதுன்னு யோசிக்கும் போதே அவனுடைய முகத்தை பார்த்ததும் இவ்வளோ பிரகாசமாக இருக்கானே, இவன் நம்மளுக்கு பெரிய பகைவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொண்டுட்டாக்கா நம்மளுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரும் அப்படிங்கிற நினப்பு கூட இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவனுடைய தலையை வெட்டிட்டாராம். வெட்டின வாட்டியுமே அவனுடைய தலையில் இருக்கிற முகங்கள் எல்லாமே பிரகாசமாக இருந்ததான். அதை பார்த்துட்டு என்னது செத்தவனுடைய முகம் இவ்வளோ பிரகாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மாவை கூப்பிட்டு அவனுடைய தலையெல்லாம் ஒவ்வொன்றா தனித்தனியாக வெட்டிடு அப்படின்னாங்களாம். உடனே விஸ்வகர்மா அவன் உனக்கு பகைவனாக இருந்து உன் கூட போர் செய்ய வந்தால் தான் நீ அவனை கொல்றதெல்லாம் நியாயம் இருக்குது. அவன் தவம் தான் இருக்கிறான், அவனையுடைய தலையை ஏன் வெட்டணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மா இந்திரனுக்கு நிறைய நீதி நிறையெல்லாம் சொன்னாராம். சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் சொன்னாராம், சரி இது இவனை கொல்றதுனால உன்னுடைய பதவி காப்பாற்றப்படும், உன்னுடைய செல்வம் காப்பாற்றப்படும். ஆனால் இவனை நான் கொல்றதுனால, இவனுடைய தலையை நான் வெட்டுறதுனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே இந்திரன் சொன்னாராம், விஸ்வகர்மாவே நான் ஒவ்வொரு யாகத்திலையும் பசுவோட தலையை உனக்கு அவிர்வாகமாக கொடுக்குற மாதிரி சொல்லிடுறேன், எல்லா தேவர்களும் அதே மாதிரியே செய்வாங்க அது அப்படின்னாங்களாம். உடனே விஸ்வகர்மாவும் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த நீதியெல்லாம் மறந்துட்டு அவனுடைய தலையை ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வெட்டிட்டாராம். வெட்டனை வாட்டி கீழே விழுந்த அவனுடைய தலைகளில் எந்த முகத்தால் அவன் உலகத்தை பார்த்தானோ அந்த முகத்தில் இருந்து தேஜஸோட கூடிய ஒரு நெருப்பு கொழியும், எந்த முகத்தால் சுறாபானம் செஞ்சானோ அந்த முகத்திலேருந்து ஒரு மாடப்புறாவும், எந்த முகத்தால் வேதம் படித்தானோ அந்த முகத்திலேருந்து ஒரு மீன் கொத்தி பறவையும் வந்ததாம். அதை பார்த்ததுமே விஸ்வகர்மாவுக்கு ரொம்ப வியப்பாயிருச்சான். தன்னுடைய மகாபலசாலியான திரிசரன் இறந்துட்டான் அப்படின்னு இந்திரன் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு பிரம்மஹத்தி தோஷத்தை பற்றி கூட நினைக்காம போயிட்டு அப்படியா. அதுக்கப்புறமேட்டு துவஷ்ட பிரஜாபதி தன்னுடைய பையன் இறந்துட்டான் அப்படிங்கிறத கேள்விப்பட்ட உடனே இந்திரனை அழிக்கக்கூடிய வலிமையான ஒரு பையனை மறுபடியும் நான் உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதர்வன மந்திரங்களோட 8 நாட்கள் ஓமம் செஞ்சாராம். அந்த ஓம அக்னியிலேருந்து ஒருத்தன் தோன்றினானாம். அவனை பார்த்ததும் துவஷ்ட பிரஜாபதி சொன்னாராம், இந்திரனோட பகைவனாக இருக்கிற நீ என்னுடைய தவ வலிமையினால் விருத்தி அடைஞ்சிருக்க, அதனால் உனக்கு விருத்ராசுரன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறேன் அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அந்த அக்னியிலேருந்து வந்தவன் கேட்டானா, தந்தையே நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, உங்களுடைய கவலை எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், அதை நான் தீர்த்து வச்சிட்றேன் அப்படின்னாங்களாம். உடனே துவஷ்ட பிரஜாபதி ரொம்ப சந்தோஷப்பட்டு என் துக்கத்தை தீர்க்க மகன் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு சகோதரன் இருந்தான், அவன் பேர் திரிசரன், அவனுக்கு 3 தலைகள் இருக்கும், அவன் ரொம்ப நல்லவன், எல்லா கலைகளிலுமே வல்லவன், அது மட்டும் இல்லை வேதங்களில் தேர்ந்தவன், அப்படி இருக்கும்போது அவனை தேவேந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவனை கொன்னுட்டான், நீ போய் அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆணையிட்டாராம். நாளைக்கு விருத்ராசுரன் வீராவேசமும் தவமும் பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, பை. ராதே கிருஷ்ணா.